ஹேண்ட்ல கிளாஸ், கிளாஸ்ல ஸ்காட்ச், ஐஸ் ஃபுல்லா டியரு. எம்டி லைஃப், கேர்ள் கம், லைஃப் ரிவர்ஸ் கியரு. லவ் லவ், ஓ மை லவ், ஷோடு மீ பவு. கவு கவு, holy கவு, I want you here now. God, I am dying now. She's happy now. This is song for soup boys. We don't have choice. Why the cola very deep.